என்னங்காச்சு BMG Squad இது என்னோட வண்டியும் கிடையாது. முதல்ல இது நம்ம வண்டி, ஃபுல்லாக இது நம்ம வண்டி. இதுக்கான பேர் நான் இப்போ சொல்கிறேன். ஹாய் BMG Squad. ஆக்சுவலாக பைக் வாங்கியாச்சுங்க. வண்டி ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆண்டவா, சாமங்க வண்டி சவுண்டே வேலை இருக்கு. போவோமா? ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. வண்டியில் பெட்ரோல் போட்டுருக்குறாங்க. பட் இருந்தாலும் நம்ம பெட்ரோல் போட்டு போகிறது நமக்கு நல்லது. பெட்ரோல் போட்டு போயிடலாங்க. பெட்ரோல் மட்டும் போடணும். காலையில் 10 மணிக்கு ஷோரூம் போனதுங்க. ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு இப்போ தான் நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு டெலிவரி கிளம்புறோம். ஆனால் நல்ல டைம்லேயே நம்ம வண்டி எடுத்தாச்சு வெளியில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே வந்துட்டு இன்றைக்கி ஒரு லான்ச் இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக பைக்கு லான்ச் இருந்துச்சு 350. அது ஒரு லான்ச்சுக்காக நம்மளை இங்கே இருக்க சொன்னாங்க. அதனால் அப்படியே எனக்கு லான்ச்சையும் முடிச்சுட்டு இப்போ தான் நம்ம வண்டி எடுத்துகிட்டு அப்படியே நம்ம கிளம்பியாச்சு வீட்டுக்கு. இது ஒரு பெரிய ட்ரீமுங்க எனக்கு. சீரியஸாக ரொம்ப நாள் ஆசை பைக் இப்படி எடுத்து நமக்குன்னு ஒரு பைக் சொந்தமாக இருக்கும். எல்லாருக்கும் இது ஒரு ஆசை இருக்குதுங்க. பட் கிளாசிக் ஸ்டெல்ட் பிளாக்குங்கிறது எனக்கு ஒரு சின்ன விஷயம். ஒரு இந்த கலர் இப்போ தான் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஆனால் எனக்கு வந்துட்டு பழைய ராயல் என்ஃபீல்டு ரொம்ப பிடிக்கும். அதோட சவுண்டு இதெல்லாமே பார்த்து தான் நான் ஃபுல்லாக அட்மையர் ஆனது. பட் ஆனால் அந்த இது இப்போ வரது கிடையாது. நமக்கு யாருக்குமே இது கிடைக்காது. அந்த சவுண்டெல்லாம் இப்போ கிடைக்காது நமக்கு. என்ன பழைய வண்டி வேணாலும் வாங்கி ஓட்டலாம். இப்போ நான் ஃபுல்லாமே இப்போ இருக்க இப்படி எனக்கு பிடிச்சது பார்த்திங்கன்னா இந்த ராயல் என்ஃபீல்டு கிளாசிக் 350 ஸ்டெல்ட் பிளாக். இதுதான் நமக்கு ரொம்ப பிடிச்ச பைக்கு. இப்போ நான் வந்துட்டு நேராக வீட்டுக்கு தாங்க போயிட்டுருக்கிறேன். வீட்டுக்கு வர சொல்லிட்டுருக்காங்க. டைம் ஆயிடுச்சு. அவங்க முன்னாடி அனுப்பிட்டு கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னு. அம்மா அப்பா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. வீடியோ பார்த்துருப்பீங்க எல்லோரும். அவங்க இல்லைனா நம்ம பைக் எடுத்துருக்க முடியாது. கண்டிப்பாக அவங்களும் ஃபுல்லாக சப்போர்ட் அவங்க தான் பண்ணது. நம்ம எங்கேங்க நம்ம நாள் முடிஞ்சது நம்மளும் போட்டிருக்கோம். வீட்டில் அவங்களாம் முடிஞ்சது அவங்களும் போட்டிருக்காங்க. என்னங்காச்சு ஃபஸ்ட்டு இது ஏதோ ஆட்டோலேருந்து விழுந்துட்டார். என்னாச்சுன்னு தெரியலையே. ஓகே, நமக்கு டைம் ஆகுது. சாரி. பெட்ரோல் போட்டு போகலாங்க. நம்ம பெட்ரோல் சுத்தமாக இல்லை. பெட்ரோல் கண்டிப்பாக போட்டே ஆகணும். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எடுக்கிற வீடியோ விலாக் பார்த்திங்கன்னா நேராக வீட்டுக்கு போகிறது. டெலிவரி ஷோரூம் டெலிவரியிலேருந்து ஷோரூம் நம்ம பைக் எடுத்தாச்சு வெளியில். ஷோரூம்லேருந்து நம்ம வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம போகிறதில்ல பைக் பெட்ரோல் மட்டும் போடலாம். பைக் ஃபுல் பண்ண வேணான்ட்டாங்க. டேங்க் ஃபுல் பண்ணட்டுமான்னு கேட்டாங்க. டேங்க் ஃபுல் பண்ண வேண்டாம், நீங்கள் பைக் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு 800 ருபீஸ் மட்டும் போடுங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க 3 லிட்டர் பெட்ரோல் போட்டிருக்காங்களாம்மா. ஸோ நம்ம பைக்கை பெட்ரோல் போட்டு கிளம்பலாங்க. 800 ரூபாய்க்கு போடுங்க. கார்டு போடலாம்ல? பெட்ரோலுக்கா? வண்டி 800 பெட்ரோல் போடுறேங்க. ஃபஸ்ட்டு 800 தான் போட சொன்னாங்க. கரெக்டான சாங்கு பார்த்துடுங்கோ.
சொன்ன மாதிரி டேங்க் ஃபுல் பண்ணலைங்க, பார்த்துக்கோங்க. வண்டி வந்துட்டு 800 ரூபாய்க்கு போட்டாச்சு. நம்ம நேராக அப்படி கிளம்ப வேண்டியதான். போலாமா? நல்லா இருக்கா? வண்டி த்ராட்டில் பண்ண வேணாம், பயமாக இருக்குது. செம்ம வெயிலுங்க. நான் கூட பைக் எடுக்கிறது ஓகே, நம்ம வந்துட்டு கொஞ்சம் கிளைமேட் நல்லாயிருக்கும் அந்த டைமில் எடுக்கலான்னு பார்த்தா ஃபுல்லாக செம்ம வெயில், முடியல, அந்தளவுக்கு இருக்குது. நான் ஸ்டார்டிங் கொஞ்சம் நாளைக்கு 60லேயே போகலான்ட்டு இருக்கிறேங்க. 60க்கு மேலே வேணாம். ஏன்னா மைலேஜ் வந்துட்டு நமக்கு மேக்ஸிமம் 35-40 இதுக்குள்ளே தான் கிடைக்கும். நமக்கு எனக்கும் சரியாக தெரில. நம்ம மேக்ஸிமம் மெதுவாக போகிறது நல்லது. நமக்குன்னு ஒரு வண்டி, நமக்குன்னு ஒரு இதுதாங்க, ஒரு கெத்தே இருக்குது தனியாக. வண்டி இருந்தால் போதுங்க, நம்மளே ராஜா, நம்மளே எல்லாமே, அந்தளவுக்கு சுற்றலாம். வண்டி நமக்கு அந்த பசங்க சைடு வண்டி இருந்தாலுமே எல்லோரும் நம்ம வண்டி மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம், இல்லைன்னு சொல்ல. பட் இருந்தாலும் நமக்குன்னு சொந்தமாக ஒரு வண்டி வரும்போது தான் நமக்கு ஒரு கெத்து தனியாக இருக்குங்க நமக்கு. அதுவும் இவ்வளோ நாள் ஆச்சு நான் இந்த வண்டி வாங்குறதுக்கு முன்னாடியே ஆக்சுவலாக புக் பண்ணி கேன்சல் ஆகி திருப்பி கடைசியாக இப்போ தான் நான் எடுத்துருக்கிற ஒரு அச்சீவ்மெண்ட்டு. நல்லாயிருக்கு. இதுக்கு மேலே நம்ம வண்டிக்கு ஒரு பேர் வச்சிட்டோம். அந்த பேர் தான் இப்போ நான் ஒன்று சொல்ல போகிறேன் உங்களுக்கு. அந்த பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் வரும்ல பிளாக் முஸ்டாங்குவேர், அந்த முஸ்டாங்குவேர் என்னன்னு கேட்பீங்களே, அந்த முஸ்டாங்குவேரோட நேம் நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரே நிமிஷம். வண்டி சீரியஸாக ஓட்டுறதுக்கு வேறு லெவல் இருக்குதுங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நம்ம லைஃபு பைக்கு இப்படியே போயிட்டு போகுது. நான் சைடு மிரர் எப்போயும் பார்க்க மாட்டேன், எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே ஓட்டிடுறோம். பட் இந்த பைக்கில் கொஞ்சம் நாளைக்கு நம்ம சைடு மிரர் வச்சு தான் ஓட்டணும். நம்ம எனக்கு கொஞ்சம் புது வண்டிங்க கொஞ்சம் ரொம்ப இது பண்ணுவேங்க. இத்தூண்டானாலும் பயங்க நமக்கு. ஸோ கஷ்டப்பட்டு எடுத்துருக்குறோம், நமக்கு அது கண்ணில் அப்படியே நிற்கும். BMG Squad இது என்னோடய வண்டியும் கிடையாது. முதல்ல இது நம்ம வண்டி, ஃபுல்லாக இது நம்ம வண்டி. இதுக்கான பேர் நான் இப்போ சொல்கிறேன். மேம்பாலை ஏறி தான் சொல்லலான்னு வெயிட் பண்ணிருந்தேன். மேம்பாலை ஏறியாச்சு, சொல்கிறேன். வண்டி 60 தாண்டக்கூடாது. அமைதியாரு. இப்போ நான் வந்து பிளாக் முஸ்டாங்குவேர் எதுக்கு பேர் வச்சோன்னு தெரியுமா? முஸ்டாங்குவேர் வந்து ஏன் பேர் வச்சாங்கன்னா, மஸ்டாங்குன்றது ஒரு குதிரையோட பேர் அப்படி சொல்லுவாங்க. மஸ்டாங்கிறது ஹார்ஸோட நேம் இருக்குது, இன்னொரு பேர் மஸ்டாங்னு சொல்லுவாங்க. ஜாகுவார் வந்துட்டு உங்களுக்கே தெரியும் ஜாகுவார் என்னென்னு. ஸோ அது ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம மஸ்டாங்குவேர்னு வச்சுருக்கோம் பேர். இப்போ நம்ம அந்த மஸ்டாங்குவேர் நேமு தான் பைக்கோட நேம். ஏன் இந்த நேம் வச்சிங்கன்னு கேட்டிங்களா? அதோட நேம் ரிவீல் சொல்லிட்டேன். வீடியோ எண்டு வரைக்கும் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் வண்டி நேமு. வீடியோ எண்டு வரைக்கும் பார்த்தவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் வண்டி நேம் என்னென்னு. அப்போ தான் நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துக்க தெரியும். வண்டியோட நேம் வந்துட்டு மஸ்டாங்குவேர். இதுதான் வண்டியோட நேம். வண்டி நேம் ரிவீல் பண்ணியாச்சு. இனிமேல் நம்ம வண்டிங்க இது. கொஞ்ச நாள் போட்டுங்க, கொஞ்ச நாள் போனதுக்கப்புறமா சைலன்சர் எல்லாம் மாற்றிட்டு. ஏன் நிற்கிறான்னு தெரியலையே. ஏண்டா கண்ணாடி விழுந்துருச்சா? சின்ன வயசுலேருந்து வேறு எந்த பைக் பார்த்தாலுமே ஸ்போர்ட்ஸ் பைக் நிறையா பார்த்துருக்கேன். எல்லாமே எனக்கு பிடிக்கும். அந்த ராயல் என்ஃபீல்டோட சத்தம் ரொம்ப பிடிச்சது. முதல்ல இருந்த சவுண்ட் நல்லாயிருக்கும் ராயல் என்ஃபீல்டில். சீரியஸாக அதில் இருக்க சவுண்டு இப்போ வரைக்கும் எந்த பைக்கும் நம்மளால் பார்க்க முடியாது. பட் ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம சைலன்சர் வாங்கி மாடிஃபை பண்ணிக்கலாம். அது இப்போ பண்ண முடியாது. ஆனால் என்னால்
ஏன்னா நம்ம வந்து வண்டி வந்து ஒரு 4 சர்வீஸ் போனதுக்கப்புறம் ஒரு 5000 கிலோமீட்டர் ஓட்டுங்க, அதுக்கப்புறம் நம்ம போட்டுடலாங்க. இந்த வண்டி ஏரியாவில் யார்கிட்ட இல்லைங்க, இந்த பசங்கிட்ட, எங்கள் பசங்கிட்ட யார்கிட்டையுமே இந்த வண்டி கிடையாது. நான் தான் ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கிறேன். ஸோ நம்ம மஸ்டாங் வேறு வந்துட்டு பத்திரமா பார்த்துக்க வேண்டியது என் கடமையும் இருக்குது, உங்கள் கடமையும் இருக்குது. இது நம்ம வண்டி, திருப்பி சொல்கிறேன், நம்ம வண்டி. இப்போ இவ்வளோ நாள் எனக்கு ஆசை தான், இத்தனை நாள் வந்துட்டு கேட்கலாமா வேண்டாமா, ஏன்னா நம்ம கொஞ்சம் செட்டில் ஆகணும், நம்மளுக்கு கொஞ்சம் லைஃப்பில் இன்னும் செட்டில் ஆக வேண்டியது இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது பார்க்க வேண்டியதெல்லாம். ஸோ கொஞ்சம் பயம் இருந்துச்சு. பட் இப்போ கொஞ்சம் அதெல்லாமே பார்த்துக்கலாம், எதனாலும் நம்ம பார்த்துக்கலாம், ஃபேஸ் பண்ணிக்கலாம் ஒரு தைரியம் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வாங்கியாச்சு. இதுக்கப்புறம் ஃபுல்லாமே நம்ம சுற்ற வேண்டியது தான். நம்ம லைஃப் வந்துட்டு ஃபுல்லாக ரெண்டுமே இருக்கணுங்க, கஷ்டமும் இருக்கணும், இதுவும் இருக்கணும், ஜாலியும் இருக்கணும். ரெண்டையும் நம்ம கரெக்டாக கொண்டு போவோம். வின்னாய்ஸ் எனக்கு எப்படி தெரியல, உங்களுக்கு எப்படி கேட்குதுன்னு தெரியல, நான் வீட்டுக்கு போய் போட்டால் தான் தெரியும். பட் எதாவது வின்னாய்ஸ் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா மன்னிச்சிக்கோங்க. பம்பர் 3 லேயர் பம்பர் போட்டிருக்கிறேங்க முன்னாடி. முன்னாடி ஒருத்தர் மோட்டோ விளாகிங் போகிறாரு, அவர் யாருன்னு தெரில. கேஏ கர்நாடகா. இந்த வீடியோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நல்ல பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோன்னு நினைக்கிறேங்க. ஸோ வீடியோ வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ கிளாரிட்டி நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். ஆக்சுவலாக நாங்கள் வந்துட்டு ஒரு கேமரா வச்சுருக்கோம், கேனான் 200D கேமரா, அதில் எடுத்திருக்கோம். அப்புறம் ஐஃபோன் எடுத்திருக்கோம். அப்புறம் என்னோடய கோப்ரோவில் இப்போ ஷூட் ஆகிட்டு இருக்குது. ஸோ எல்லாமே நடக்குதுங்க, எல்லாமே நான் எதிர்பார்த்த மாதிரி நடக்கல, ஆனால் எதிர்பார்த்த மாதிரி நடக்கும். ஏன்னா இதெல்லாமே நான் ஸ்டார்டிங் கொண்டு வந்திருக்கிறேன். இப்போது இதோட ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தான், நீங்கள் எல்லோரும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் எல்லோரும் அந்த பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா தான் அடுத்த போகிற நான் வீடியோவில் பார்க்க ஒன்றும் இல்லைங்க. அது வந்து என்னால் முடிஞ்சது நான் எங்கெங்கெல்லாம் போகணும் அங்கெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு சில பேர் நம்மளோட சொல்கிறீங்க. இப்போ நான் வந்துட்டு இன்னொருத்தரை பார்த்து ஆசைப்படலாம், அவங்கள மாதிரி இருக்கணும்னு, அதான் என்னால் முடியாது. இப்போ என்னை பார்த்து இப்போ பின்னாடிக்கும் எனக்கு வந்து என்னை பார்த்து இது ஆசைப்படலாம், இவனை மாதிரி நம்ம போகணுன்னு. அவனை பார்த்து இன்னொருத்தர் ஆசைப்படுவான். ஸோ அந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு ஆசை இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்மளால் முடிஞ்சதை அடுத்தவங்களுக்கு காட்டுவோம். அவங்க வந்து அடுத்தது அவங்களோட இது வச்சுட்டு, அவங்களோட காம்படிஷனை வச்சுட்டு, அவங்களும் இதை அச்சீவ் பண்ணணும்னு சொல்லி ஒன்று வாங்குவாங்க. அதை அவங்கள தூண்டி விடும். ஸோ அந்த மாதிரி நம்மளே என்னை இப்படி தூண்டி விட்டு தான் ஒவ்வொருத்தனை பாட்டு தூண்டி தான் இப்படி இவ்வளோ தான் நானும் வந்திருக்கிறேன். அடுத்து உங்களுக்கும் அந்த மாதிரி எனக்கு என்ன இப்போ நான் வாங்கிறத பார்த்து அடுத்து அவனை தூண்டி விடும் யாராச்சும். டிஆர்சி யாரோ ஒருத்தர் தூண்டி விட்டு அவங்க மேலே வந்தாங்கன்னா அது நமக்கு ஓகே தாங்க. நம்ம வந்துட்டு நம்ம அவங்களுக்காக நல்லது பண்ணுறோம், நம்ம வச்சுக்க வேண்டியது அவ்வளோதான். பெருசாக இங்கே எதுவுமே நம்ம எடுத்துகிட்டு போகிறது கிடையாதுங்க. அன்பு கொடுங்க, ஜாலியாக இருக்கும். இன்னொன்று, அன்பு கொடுத்தா அன்பு கொடுப்போம், வம்பு கொடுத்தா வம்பையும் கொடுப்போம், அவ்வளோதான். அன்பு வம்பு இது ரெண்டுமே வேணும். இது ரெண்டுமே எங்கேயுமே இல்லாமல் இருக்காது, ரெண்டுமே இருக்கும் கண்டிப்பாக. நம்ம எடுத்துக்கிறத பொறுத்து தான் எல்லாமே. வெயில் தாங்க பயங்கரமாக இருக்குது, சீரியஸாக வெயில் பயங்கரமாக இருக்குது. நம்ம வண்டி இருக்கிற போது மழை தான் வந்துச்சு, நல்லாயிருக்கும். அதில் உங்களுக்கு ஃபோட்டோ ஷூட் பண்ணி காட்டலான்னு பார்த்தா மழையை காணுங்க. இந்த லோகோ தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது இருக்கிறதுலே. இந்த லோகோ தான், இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. சமங்க வண்டி உட்காண்டு போகும்போதே வழியே இல்லைங்க, சீரியஸாக வழியே இல்லை. ஜாலியாக ஏதோ காரில் உட்காந்து போகிற மாதிரி இருக்குது எனக்கு. நல்லா இருக்குங்க.
இவங்க ஆவனா கப்புள் கோல்ஸ் பண்ணுறாங்க, வெறுப்பேற்றுறாங்க சீரியஸாக. மணி 3:30 இப்போது. கரெக்டாக 3:30 மணிக்கு நம்ம ஏரியாக்குள்ளே வந்தாச்சு. இங்கே ஃபுல்லாக மேம்பாலம் ஒர்க் போயிட்டுருக்குங்க. இது வந்து நம்ம கரெக்டாக வந்து ஏரியா போய்ட்டு பார்த்திங்கன்னா பெரியநாயக்கன் பாளையம். பெரியநாயக்கன் பாளையத்துக்கிட்ட வந்தாச்சு. நம்ம பெரியநாயக்கன் பாளையம் தான் நம்ம ஊர், இங்கே தான் இருக்கும். நேட்டிவ் எல்லாமே இங்கே தாங்க, பெரியநாயக்கன் பாளையம் தாங்க. ஆட்டோக்காரங்க ஒன்று, ஆன்டிங்கில் ஒன்று, இவங்க 2 பேரும் நம்பி நம்ம உள்ளே நுழைஞ்சிடவே கூடாது. அப்போ முக்கியமான ஒன்று நாய், டாக்ஸ். இவங்கள 3 பேர்த்துக்குள்ளே நம்ம உள்ளே பூந்துட்டோம்னா நம்ம காப்பு. ஸோ நம்ம வெயிட் பண்ணி போகிறது நமக்கு நல்லது. லெஃப்ட் எடுத்தால் நம்ம ஊருங்க. ஃபுல்லாக மேம்பாக போங்க, வண்டி ஏரியா ஜம்முன்னு இருக்குங்க. நேராக போனோன்னா ஊட்டி. இப்போ நம்ம கொஞ்சம் சுற்றிட்டு போக வேண்டிய நிலம் வந்துருச்சு. இப்போ இதுக்கு இப்போ நம்ம லெஃப்ட் எடுத்து இதில் போனோம்னா நம்ம வீட்டுக்கு போகலாம். நான் வேறு என்னோடய டியோ பைக் அதில் ஓட்டிகிட்ருப்பேன். பம்பர் இருக்குது முன்னாடி, ஸோ பார்த்து ஓட்டணும். இந்த வெயில் ஆனால் ரைடு கஷ்டங்க சீரியஸாக. கொளுத்துதுங்க பயங்கரமாக வெயில். பா ஸ்பீட் பிரேக்கெல்லாம் மெதுவாக ஓட்டி ஏற்றணும். வைப்ரேஷன் குறைஞ்சிருச்சுன்னாங்க, பட் லைட்டாக இருக்குது வைப்ரேஷன். பைக்குள்ளே கொஞ்சம் வைப்ரேஷன் இருக்குதுங்க. எனக்கு வந்து வைப்ரேஷன் எல்லாம் வரவே வராது. அவங்க என்ன தான் சொன்னாலும் வைப்ரேஷன் கண்டிப்பாக இருக்கும். அவ்வளோதாங்க, இதாங்க நம்ம ஏரியா கிட்ட வந்தாச்சு. போய் நேராக பூஜை போட்டு ஈவினிங் அப்படியே நம்ம பசங்களுக்கு போய் வண்டி காட்டிட்டு அப்படியே நம்ம லாங் முடிச்சுக்கலாங்க. வண்டி ஓட்டும்போது ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. நம்மளோட கோட் ஒன்று இருக்குது, நான் அதை நாளைக்கு ஒரு வீடியோ போடுவேன், அதில் சொல்கிறேன். அந்த கோட் நாளைக்கு நான் ரிலீஸ் பண்ணுறேன். ஓகே, நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாச்சுங்க. இதோட வீடியோ முடிச்சிடலாம். யாராவது லைக் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, எல்லாத்தையும் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கிட்ட வந்தாச்சு நம்ம.